ஹலோ விவாஸ், வெல்கம் டு பிளாஸ்டிக் சேனல். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நேரத்தை நம்ம ஒரு ப்ரொஃபஷனல்ன்ற பார்த்துருந்தோம். ஃபஸ்ட் பார்ட், செகண்ட் பார்ட் ப்ரொஃபஷனலில் கிளிச்ன்றோ எப்படி செய்யணும்னு பார்க்க போகிறோம். இதுதான் செகண்ட் பார்ட் இருக்குது. அதை என்ன பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பில் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ நான் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வந்துட்டுருக்கும். நான் தான் உங்களுக்கு வந்துட்டுருக்கேன். ஏன்னா நீங்கள் ஒரு ரெண்டு ஹெல்ப் பண்ணலாம். அந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணிவிட்டு எல்லோரும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நோட்டிஃபிகேஷன் போகிறதில்ல. யார் பார்க்குறீங்களோ ஷேர் பண்ணுங்கள் நண்பா. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஸ்கிப் பண்ண கடைசி ஒரு வீடியோ பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு உங்களுக்கு ஃபஸ்ட்டு பிக்சல் ஆப் அப்ளிகேஷன் தேவை. பிக்சல் ஆப் அப்ளிகேஷன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோரில் பிக்சல் லேப்னு நினைச்சு பாருங்க, கிட்டேரும் பிக்சல் ஆப் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஓப்பன் பண்ணிங்கன்னா இன்டர்ஃபேஸ் இப்படி தான் இருக்குது. நீங்கள் நேரத்தை எடிட் பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். அடுத்து இல்லை, நீங்கள் கேன்சல் கொடுத்துக்கோங்க. கேன்சல் கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா இமேஜ் சைஸ் போயிருங்க. இமேஜ் சைஸு யூடியூப் தம்ப்நெயில் யூடியூப்பு சேனல் பேனராக மாற்றிக்கோங்க. மாற்றி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா இதை நியூ டெக்ஸ்ட்டை டெலிட் ஆகணும். என்னென்ன ஓரம் வச்சுக்கிறேன், சின்னதாக்கிட்டு ஓரம் வச்சுக்கிறேன். ஏன்னா கொஞ்சம் பெருசாகிக்கிறேன். சின்னதாக்கிட்டு ஓரமாக வச்சுக்கிறேன். பெருசாகி இங்கே அப்படியே வச்சுக்கிறேன். அப்போ தான் எடுக்க கரெக்டாக இருக்குது. அடுத்து ப்ளஸ்க்கு போய்ட்டு நம்ம இப்போ அந்த கிளிச்சுன்ற கூட ரெண்டு லோகோ, அந்த லோகோ எல்லாம் செட் பண்ணுங்கள். இந்த ரெண்டு லோகோ தான் உங்களுக்கு தேவையான லோகோ எல்லாம் செட் பண்ணுங்கள். இதை நான் ரெட் கலர் செட் பண்ணுறேன். இது ட்ரான்ஸ்பேரண்டில் தான் இருக்குது. ஒரு பேக்ரவுண்ட் ஒன்று இந்த ட்ரான்ஸ்பேரண்டில் தான் இருக்கும். ட்ரான்ஸ்பேரண்டில் இருக்குது. இதை ஃபஸ்ட்டு கொஞ்சம் பெருசாகிக்கோங்க. நல்லா பெருசாகிட்டு அதுக்கு ஒரு அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு அடுத்து சின்னதாக்கிக்கோங்க. ஆனால் கொஞ்சம் கூட பெருசாக்கிக்கோங்க. பெருசாகிட்டு சரி, இவ்வளோ இருந்தால் மாதிரி இவ்வளோ அந்த நியூ டெக்ஸ்ட்டை முன்னாடி கொண்டு வந்துடுங்க. இது பேக் போட்டு நியூ டெக்ஸ்ட்டை முன்னாடி கொண்டு டபுள் டேப் பண்ணிவிட்டு டெலிட் கொடுத்துக்கோங்க. டெலிட் கொடுத்துட்டு இப்போ நான் என்ன அடிக்கிறேன்னா ப்ரஷ் டக்குன்னு அடிக்கிறேன். ஓகே டிக் கொடுத்துக்கோங்க. டிக் கொடுத்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இதுக்கு ஃபான் மாட்டணும். நம்ம உங்கள்கிட்ட இருக்க என்ன ஃபான் மாட்டுங்க. நான் நம்ம ஃபஸ்ட் வீடியோவில் நம்ம நைஃப் ஃப்ரெண்ட்ஸ்னு ஒரு ஃபான் சொல்லி அந்த ஃபான் நான் செலக்ட் பண்ணுறேன். செலக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு தேவையான சைஸ் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிவிட்டு இதை கர்வ் ஆக்கி பாருங்கள். இந்த கர்வாக தான் இருக்குது. அந்த கர்வ் தான் ஆக்கி பார்க்கணும். எப்படி செய்யணும் கர்வ் மாதிரி. அதை ரைட் டு லெஃப்ட் கொண்டு போயிருங்க. ஒரு -55க்கு வச்சுருங்க. -55க்கு வச்சுட்டு டிக் கொடுத்துருங்க. டிக் கொடுத்த பிறகு இதை ரெண்டே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கோங்க. எதுக்கு நான் எப்படி சொன்னேன்னா, ஃபஸ்ட் இதை எக்ஸ்ட்ராக்ட் பண்ணணும். நம்மளுக்கு தேவையான சைடு இது வச்சுக்கலாம். இது ஒரு சைஸ் அதில் வெளியே வந்துட்டு இதை இருக்கா சின்னதாக்கி பாருங்கள். கொஞ்சம் நல்லா போச்சு. நம்ம சின்னதாக்கிக்கலாம். கொஞ்சம் சின்னதாக்கிக்கலாம். அவ்வளோ மாதிரி எவ்வளோ ஆக்கிட்டு இந்த ஃபான் எடுத்து இங்கே வச்சுக்கலாம். கொஞ்சம் சின்னதாக்கிறேன். ஏன்னா நம்மளுக்கு தலை கொஞ்சம் அப்படி தெரியல. அதனால சொன்னேன். ப்ரஷ் டக்குன்னு கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ அந்த கலர் பார்த்துக்கோங்க.
எனக்கு பிளாக் கலரில் இருக்கணும். இதுக்கு பிளாக் நல்லா இருக்குது. பிளாக் கலர் சூஸ் பண்ணி பாருங்கள். ப்ளூ கலருக்கு அங்கே ப்ளூ இன்னும் இருக்குது. அதுக்கு பிளாக் நல்லா இருக்கும். இதுக்கு நான் பார்க்கல, அதில் இருந்துச்சு தான் கூட நான் எடிட் பண்ணிட்டு இருந்தேன். இன்னும் ஒரு கலர் நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். அப்போ இந்த ப்ளூ சூஸ் பண்ணுறோம். ப்ளூ சூஸ் பண்ணி வச்சாலும் கரெக்டாக இல்லை. ரெட் சூஸ் பண்ணி பார்ப்போம். ரெட்டு வந்து கொஞ்சம் இப்படி கலர் நல்லா இருக்குது. கலர் காம்பினேஷன் நல்லா இருக்கும். ரெட் சூஸ் பண்ணி பார்ப்போம். சரி, இது இருக்கிற கரெக்டு. பிளாக்கை சூஸ் பண்ணுவோம். பிளாக் சூஸ் பண்ணிவிட்டு அதுக்கு ஸ்ட்ரோக் ஆப்ஷன் இருக்கும். ஸ்ட்ரோக் ஆப்ஷன் கொடுத்தா கொஞ்சம் அப்படி நல்லா இருக்கும். பார்த்திங்கன்னா பிளாக் வேணாம், இதுக்கு ஒயிட் கொடுத்துக்கோங்க. கொடுத்து ஸ்ட்ரோக் கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் ப்ரெஸ் கொடுத்துக்கோங்க. ஒரு 6 வச்சுட்டு கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இது நீ ட்ரான்ஸ்பேரண்ட் சேவ் பண்ணணும். ட்ரான்ஸ்பேரண்ட் சேவ் பண்ணோடனே மேலே போய் ட்ரான்ஸ்பேரண்ட் கொடுத்துடாதீங்க, வரவே வராது. எவ்வளோ டைம் செஞ்சு பார்த்துருக்கேன். இவ்வளோ டைம் செஞ்சு பார்த்துருக்கேன். நான் எப்படி ஏமாந்துருக்கேன்னு என்ன தெரியும். இங்கே கீழே ட்ரான்ஸ்பேரண்ட் கொடுத்தா சேவ் ஆகுங்க. மேலே ட்ரான்ஸ்பேரண்ட் கொடுத்தா சேவே ஆகாது. உண்மையாக சொல்கிறேன், வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து அந்த மேலே யாரும் படி போட்டாங்களா? இந்த இவன் தான் எப்படி சொன்னார். ஃபஸ்ட்டுக்கு இது சேவ் பண்ணியாச்சு. சேவஸ் எதனா இப்போ எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிக்கலாம். என்ன புரிஞ்சு போயிடும். எக்ஸ்ட்ராக்ட் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்துக்கோங்க. மெர்ஜ் பண்ணிவிட்டு ஓகே கொடுத்து இப்போ வந்து பெருசாகி பாருங்கள், சின்னதாகி பாருங்கள். இல்லை கரெக்டாக வந்துடும். ஓகே, இது கரெக்டாக இருக்குது. இப்போது பார்த்தீங்கன்னா கீழே வந்து 4th ஆப்ஷனில் ட்ரான்ஸ்பேரண்ட் இருக்கும். ட்ரான்ஸ்பேரண்ட் கொடுத்து சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ பிஎன்ஜி இருக்குது. அல்ட்ராவை சேவ் பண்ணிக்கோங்க. சேவ் டு கேலரி கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இன்னும் நம்ம கைன் மாஸ்டர்லாம் போக போகிறோம். இது கைன் மாஸ்டர் ப்ரோ வெர்ஷன் ஒர்க் எல்லாமே நான் இப்போ எடிட் பண்ணது ஒர்க் அப்ளை பண்ணி பாருங்க. இதுதான் அந்த இன்ட்ரோ ஒர்க்கோட ப்ளே பண்ணி பார்க்குறேன். நான் அந்த வால்யூம் பட்டன் வந்து தெரிஞ்சிருக்கும். ஃபுல்லாக வச்சுட்டு நான் ப்ளே பண்ணி பார்க்குறேன். ஃபுல்லாக தான் இருக்குது. இது வந்து இந்த லோகோவில் வந்து இது கொடுக்குறது. ஃபஸ்ட் நீங்கள் மீடியாவை போயிட்டு இந்த இதை வந்து நீங்கள் எடுத்துக்கணும். கிளிச்சுன்றதோடு நான் கொடுத்துருக்கேன். நீங்கள் வாட்ஸ்அப் கொடுத்துருக்கேன். வாட்ஸ்அப் குரூப் வந்து நீங்கள் இது நான் அப்புறம் இப்போ ப்ரைவேட்டாக மெசேஜ் பண்ணி எடுத்துனோன்னா இந்த வீடியோ எங்கே டிக் கொடுத்துட்டு வெளியே வந்துக்கோங்க. டிக் கொடுத்து வெளியே வந்துக்கோங்க. நான் இப்போ அந்த இது மட்டும்தான் சொல்கிறேன். என்னென்னா நம்ம இந்த டைமிங் மட்டும்தான் சொல்கிறேன். வேறு நான் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணல. டைம் இல்லை, அவ்வளோ ஃபாஸ்ட்டாக முடிச்சிடணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கிளிச்சில் வந்து ஒரு 1.1 அந்த செகண்ட் வச்சுட்டு என்ன மிஷின் பார்த்திங்கன்னா ஒரு 1.6 கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து அவுட் அட்மிஷன் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வச்சுட்டு அவுட் அட்மிஷன் கொடுக்கணும். இதுக்கு அவுட் அட்மிஷன் அப்படின்னா ஒரு 2.5 கிட்ட வச்சுட்டு டிக்கெட் வச்சுக்கோங்க. அடுத்து இந்த இது வந்து ஸ்பீட் வந்து 1.1x வச்சுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்த ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்றேன். ஸோ இந்த வீடியோ ஒரு ஷேர் பண்ணிடுங்க. மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. இப்போ புதுசாக நம்ம சேனல் வரீங்கன்னா மறக்காமல் பிளஸ்டெக் சேனல் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ப்ளீஸ். நம்ம ஜின்னி உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்ட் பார்க்குறதுனா பிளஸ்டெக் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளீஸ் சப்போர்ட் பிளஸ்டெக் சேனல். நன்றி, வணக்கம்.